இன்னைக்கு போட்டி ஃப்ரை பண்ணதுக்காக போட்டி வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சிருக்கேன். அடுத்து அடுப்புல ஒரு கடாய் போட்டு எண்ணெய் போட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சு வச்சிருக்கேன். இப்ப அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் நான் கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு சேர்த்து கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அதையும் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடலாம். அடுத்து நான் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா, அப்புறம் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வெங்காய தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு தூள் உப்பு சேர்த்து வதக்கி விட்டுறேன். இப்போ இதெல்லாம் மசாலாலாம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் வேக வச்ச ஆட்டுக்குடல் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வேக வச்ச வாட்டரோடயே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதில் வந்து நான் வந்து குடலோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்காக நான் ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அந்த முட்டையும் அதில் சேர்ந்து அந்த போட்டியோட டேஸ்ட் தான் வரும். அடுத்தது நான் கொஞ்சம் பெப்பர் இடிச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். சூப்பரா ஆட்டுக்குடல் முட்டை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.